Welcome back to our channel. நாங்கதா உங்க மதன் திவ்யா கௌஷிகா. ஓகே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தம்ப்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. சோ அதேதான் நிறைய பேருக்கு இந்த ஆசை இருக்கும். சோ அத நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றோம். அவ்வளவுதான். சரியா? நீ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆசை இருந்து அத பண்ண முடியாம இருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணீங்க. மூணு பேர் உட்கார்ந்து எடிட்டிங் பண்ணி வீடியோ தான் பாத்துட்டோம். டக்குனு மழை வந்தனே வாங்க மலையில விளையாடலாம்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு மலையில நனைஞ்சி. ஆல்ரெடி மலையில நனைஞ்சா நமக்கு ஜுரம் வந்து கோல்ட் பிடிச்சுன்னு சொல்லி திட்டுவாங்க. அப்படியே பயந்து போயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒரிஜினல் மலையில நனைஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல எல்லாரும் நனைஞ்சிட்டு இருக்கோம். சோ நம்ம சேனலை புதுசா பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ vlog குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். गाइस இது நல்லா மழையில நனைஞ்சி பல வருஷம் ஆயிடுச்சு. ஒரு ஃபீல் பண்ணி நனைஞ்சி ரொம்ப பல வருஷம் ஆயிடுச்சு. ஃபீல் பண்ணி நனைஞ்சி ரொம்ப நேரம் ஆச்சு. மழை லைட்டா ஸ்லோவா வர்றதுனால. ஆமா. ஏய் கௌசிகோ எடுத்து வந்து. No. மக்கள் எடுத்து வந்து கசி. இங்க இருக்கு. சரி ஓகே, என்ன கேம் விளையாடலாம்? தண்ணி நிறைஞ்சிடும். சரிவா, நீ ஏதாவது யோசிப்போம். என்ன கேம் விளையாடலாம்? என்ன கேம்? சரி ஓகே, ரெடியா? என்ன கேம்னா பாட்டு பாடுங்க. இப்போ நான் ஒரு லெட்டர்ல இருந்து பாட்டு பாடுவேன். சரியா? நான் பாட்டு பாடி எந்த லைன்ல வேணாலும் முடிப்பேன். அந்த முடிகிற லெட்டர்ல 3 தெரிஞ்சு லைனா. சரியா? நான் ஒரு டைம்ல இப்படிதான் வரல. சரியா? நான் பாடி முடிக்கிற லைன்ல அக்கா முடிக்கிற லெட்டர்ல இருந்து பாட்டு பாடுவோம். சரியா? அது பாட்டு பாடி முடிச்சுட்டு நீ பாடணும். யாரு பாட்டு அப்பவே யோசிச்சு வச்சுக்கணும். யாரு சொன்னாங்க அவங்களுக்கு சரி ஓகே, ரெடியா? இருங்க, உள்ள தண்ணி நிறைஞ்சிட்டு இருக்கு. கேம்ல ப்ரிப்பேர் ஆகலாம். சோ சேலஞ்ச் வீடியோ தான் பண்ண போறோம் இப்போ. गाइस, இது வந்து ரொம்ப நாளா நீங்க ஆசைப்படணும்னு நினைச்சிட்டீங்க மலையில நனையணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதை எக்ஸ்போர்ட் பண்றோம். எக்ஸிக்யூட் பண்றோம். உங்களுக்கும் யாராவது இந்த மாதிரி ஆசை இருந்தாக்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே, ரெடியா? ரெடியா நின்னுட்டே பண்றதா? ரெடியா? நான் தான் ஃபர்ஸ்ட். எந்ததுன்னு நான் பாடுறேன். ஓகேவா? ஆனா நீங்க பாடுறது சென்டர் லைன்ல இருந்து வரக்கூடாது. ஸ்டார்டிங் லெட்டர்ல இருந்து வர பாட்டை டக்குன்னு பாடணும். ஓகேவா? அதான் பண்ணணும்.
கண்களுக்கு ஏற்றபடி அப்படி போடே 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 அப்படி போடே கண்ணால இப்படி போடே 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 இழுத்து போடே கையால உன்னோட ஊருக்கு நான் உப்பு முட்டை எதுக்கிறேன் உன்னோட கண்ணாவு சேர்க்கணா ஊற்றியாக போதுமா நீதான் அடுக்கிறேன் இன்னும் கொஞ்சம் வேணுமா போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா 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 எவளை கட்டிக்க சம்மதமா மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் செலுத்து மாம்பழம் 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 மல்கோவா மாம்பழம் செலுத்து மாம்பழம் நீதானடி டி தானடி தானடி டாடி மாமே வீட்டில் இல்ல அத்தனை போட யாரும் இல்ல விளையாடு உமா பிள்ளை பில்லடா இல்லனா நானா நீ பாட்டு பாட்டு 1 2 3 இப்படி மறுபடியும் வேற பாட்டு பாடணும் வேற பாட்டு பாடணும் சரியா வேற பாட்டு ஏய் அண்ணா நான் விட்டேன் ஆமா நீ தான் பாடணும் வேற ஏதாவது பாட்டு பாடு வரை இல்லாத உணர்வீது இதயத்தில் உண்டான கனவீது படித்திடும் தேடிடும் பாட கேட்டாயோ யோ யாய் எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாடி நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி டி டி தாத்தா டி 1 தாலியே தேவையில்ல நீதாயே கொஞ்சாதி இப்படி 2 பேர் போட்டோம்னா ஒருத்தர் வெள்ளை போட்டிருப்பாங்கல்ல அவங்க மேல மிச்ச 2 பேர் சேர்ந்து 2 கப் தண்ணி ஊத்துவாங்க சரியா 2 பேர் வெள்ளை போட்டு ஒருத்தர் மட்டும் கப் போட்டாலும் தண்ணி ஊத்தணும் அது ஒரு குந்தானா அது முன்னாடி விடுமா இல்ல இதுல இருந்து தானா இல்ல அதுவும் வச்சுக்குவோம் சரி ரெடி கேம் சேஞ்ச் தான் சொல்லியாச்சு ரெடி இப்படி இப்படி பண்ணு சாபு டியூகே கிட்ஸ் நம்ம சாபு ஏய் 90s சரி ரெடி ரெடி சாபு ட்ரிச் என்ன ஓய் திருப்பி இப்படி போடணும் இப்படி தான் பண்ணனுமா ஸ்டோன் சரி ரெடி சாபு ட்ரிச் அந்த மாட்டல காஞ்சில அந்த மாட்டா ஜக்கமா மாயமா சிக்கமா அலியமா let's go let's go ஏய் என்ன சாப்பிடு ரெடி 3 2 1 சாபு ட்ரிச் ஏங்க காமிச்சுங்க அவங்க 2 பேர் பிளாக் போட்டாங்க நான் ஒயிட் மொர்க்கா நியூத்து ஒண்ணு ஊத்தலாம் எனக்கு தெரியாது இல்லையா ஜல்ல அக்கா போடு அப்ப ஒண்ணு ஊத்து போடு ரெடி 3 2 1 சாபு ட்ரிச் சாபு ட்ரிச் சாபு ட்ரிச் गाइस मामला இப்ப நான் ஊத்துவேன் ஏன்டர் சோஸ் போன் உடம்பு செட்டே சொல்லுங்க முடிவே இல்ல அதுக்குள்ள இருக்கிறது ரெடி 3 2 1 சாபு ட்ரிச் ஒரு கப் ஊத்து ஃபர்ஸ்ட் கப் ரெண்டு ஊத்து சோப்பு தம்பு ஏய் பொறுமையா ஊத்து ready 3 2 1 சாபு ட்ரிச் இதை விட ஸ்லோவால ஊத்து எனக்கு பைச்சா
அவன்தான் கட்டிக்கோ. Ready? 3, 2, 1. சாபு டிஷ். இப்பதான் சொன்னேன். நானும் தான் ஒருத்தர் ஃபர்ஸ்ட். ஆமா சாபு டிஷ். இப்ப ஆடியன்ஸ்க்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு गाइस. நல்லா உன்னிப்பா கவனிங்க. உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்டா? எத்தனை வாட்டி தண்ணி ஊத்திருக்கோம் யாருக்கு எதுவும் கண்டுபிடிக்கணும். Ready? 3, 2, 1. சாபு டிஷ். என்ன ஆடு சிரிப்பு. ஓகே गाइस ஃபைனலா அப்படியே எடுத்துட்டோம். வா இன்னும் ஒரு ரவுண்டுக்கு வரும். இல்ல ஒரு ரவுண்ட் அதான் ஃபைனலா யார் சொல்றாங்களோ ஃபைனல் எடுத்து 3, 2, 1. சாபு டிஷ். சாபு டிஷ். गाइस சொன்னா நானே மாட்டேன். காக்கா புடிடா. வா நீ வா. கண்ணு ஒரனவே கண்ணு நாய் கண்ணு நரி கண்ணு எல்லா கண்ணியும் போவ. गाइस அவசரட்ட மாட்ட போறேன். நல்ல புள்ள மாதிரி எல்லாத்தையும் வச்சிருக்கேன். ஃபைனலா வந்து எங்க அவசரம் வந்தாங்கன்னா அப்பா நாங்க குளிச்சோம் தண்ணி வரல அதனால மழையில நனைஞ்சோம். ஓகே இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் அவ்வளோ இதுவா இருக்காது. லைட்டா கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும். சோ அது வந்து நாங்க எடிட் நாங்க நிறைய ஷார்ட்ஸ் வேற எடுத்துட்டோம். இப்போ லாஸ்ட் வீடியோ தான் vlog ஞாபகம் வந்துச்சு. சோ அதான் vlog-ஐ ஃபோக்கஸ் பண்ணோம். சோ இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஆசை இருக்கும். யாரெல்லாம் மலையில நனைய ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதை கமெண்ட் பண்ணிருங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே गाइस இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன மாதிரி சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்க கீழ கமெண்ட் பண்ணுங்க. மலையில இதுல தண்ணில விளையாடுறதுனால ஆயிரம் பலது गाइस இருக்கு. நெக்ஸ்ட் என்ன சேலஞ்ச் வீடியோ பண்ணலாம்ன்றதையும் மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எஃபோர்ட் போட்டு நாங்க வீடியோ கொடுப்போம். ஓகே गाइस இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் மட்டும் கிளிக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோட உங்க எல்லாரையும் பார்க்கறோம். லவ் யூ गाइस. பை. லவ் யூ.